Hello friends, வணக்கம் கியோரா and a very warm welcome to நம்ம channel தமிழ் couple in New Zealand. இன்னைக்கு ஆக்சுவலாக நாங்கள் வேற ஒரு கண்டென்ட் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். பட் அதுக்கு நடுவில் நியூசிலாண்டில் வந்து என்னென்னலாமோ நடந்துருச்சு. எஸ்பெஷலி நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ் ஒரு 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 3 வாரத்துக்குள்ளே எக்கச்சக்கமாக நடந்துருச்சு. ஸோ அதை பற்றின ஒரு வீடியோ தான் இது. நிறைய பேர் எங்களுக்கு கமெண்ட்டில் கூட கேட்டிருந்தீங்க, எர்த்குவேக் வந்துச்சு, சைக்ளோன் வந்துச்சு, எப்படி இருக்கீங்க, சேஃபாக இருக்கீங்களான்னு கூட கேட்டிருந்தீங்க. சில பேர் இன்ஸ்டாகிராம்லேயும் கேட்டிருந்தீங்க. கேட்டவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நாங்கள் ரொம்பவே சேஃபாக இருக்கோம். பட் என்னெல்லாம் நடந்தது, ஒரு 3 வாரத்துக்குள்ள நியூசிலாண்டை கம்ப்ளீட்டா டாப் டு பாட்டம் புரட்டி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. என்னென்ன நடந்தது அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒரு 50 இயர்ஸா நடக்காத நிறைய விஷயங்கள் வந்து இந்த 3 வீக்ஸ்ல நடந்துருச்சு. யாருமே எதிர்பார்க்காத மாதிரியான விஷயங்களும். ஸோ என்னென்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னொன்னா பார்க்கலாம். ஸோ எங்களை நீங்கள் இன்னும் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணல அப்படின்னா மறக்காமல் எங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடி தமிழ் கப்பல் இன் நியூசிலாண்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் ஆப்ஷனையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபை ஆகும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நிறைய விஷயங்கள் நடந்தனால நான் வந்து எல்லா டீட்டெயில்ஸும் இந்த மாதிரி பேப்பரில் எழுதி வச்சுருக்கேன். எந்த விஷயமும் மிஸ் பண்ணிடாமல் இருக்கணுமே அப்படிங்கிறதுக்காக. ஸோ ஃபஸ்ட்டு என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜான் 27 இந்த நாளில் வந்து ஆக்லாண்ட் மக்கள் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் மறக்கவே மாட்டோம். ஏன்னா அன்றைக்கி தான் வந்து வரலாறு காணாத அளவுக்கு இங்கே வந்து மழை கொட்டி தள்ளிச்சு. நார்மலாக இங்கே வந்து சில நாள் மழை பெய்யும், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். பட் அன்னைக்கு பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா அன்றைக்கும் அந்த மாதிரி தான் ரெயின் ஃபோர்காஸ்ட் அது மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஏன்னா இது வந்து சம்மர் டைமிங்கு. ஸோ ரெயின் ஃபோர்காஸ்ட்னால் கொஞ்சம் லைட் ஷவர்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் நினச்சோம். ஆனால் அன்றைக்கி காலையில் ஆரம்பித்த மழை மிட் நைட்டுக்கு மேலேயும் கொட்டி தள்ளியிருக்கு. அதாவது ஒரு மாதம் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்லேயே ஆக்லாண்டில் பெஞ்சிருக்கு. அதனால் என்ன ஆச்சுன்னா, ஆக்லாண்டில் இருக்கிற ஒரு சில லோ லையிங் ஏரியாஸ், அதாவது ஆக்லாண்ட் ஃபுல்லாகவே மலை, நிறைய அந்த மலைகள் மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மலையோட அந்த கீழே அந்த ஏரியாஸ்லாம் இருக்கும்ல, அங்கெல்லாம் வந்து பயங்கரமாக ஃப்ளட் ஆகிடுச்சு. யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அண்ட் அந்த ஃப்ளட்டும் வந்து ரொம்ப ரேப்பிடாக ஃப்ளட் ஆகிடுச்சு. வித்தின் ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே ஃபுல்லாக அந்த ஏரியாவே ஃப்ளட்டட். அங்கே இருக்கிற வீடுகள்லாம் ஃப்ளட்டட். மக்களால் வெளியிலே வர முடியாத அளவுக்கு ஃப்ளட்டு. இந்த மாதிரி ரொம்பவே பாதிக்கப்பட்டாங்க. உடனே ரெஸ்கியூ டீம்லாம் வந்து அங்கே மாட்டிகிட்டு இருந்த மக்கள் எல்லாத்தையும் ரெஸ்கியூ பண்ணி ஒரு சேஃபான இடங்களுக்கு வந்து கொண்டு வந்து அவங்கள சேர்த்தாங்க. என் ஹஸ்பண்ட் படிக்கிற யூனிவர்சிட்டி கூட ஒரு சில பேரை தங்க வச்சுருந்தாங்க. அதனால் அன்றைக்கி வந்து ஸ்கூல்ஸ், காலேஜஸ் எல்லாமே அடுத்து லீவ் விட்டுட்டாங்க. சில பேர் வந்து ஆன்லைன் கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணாங்க. என் ஹஸ்பண்டோட யூனிவர்சிட்டியில் ஃபுல்லி ஆன்லைன் மாற்றிட்டாங்க அந்த 1 வீக்குக்கு மட்டும். ஏன்னா ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸ் முடிச்சுட்டு எல்லாரும் அவங்க அந்த வெள்ளம் வடிஞ்சு அவங்க வீட்டுக்குள்ளே திருப்பி அந்த வீடெல்லாம் செட் பண்ணி திருப்பி உள்ளே போகிறதுக்கு அவ்வளோ டைம் ஆச்சு. ஸோ ஏன்னா யாருமே எதிர்பார்க்கல. ஆக்லாண்டில் இதுக்கு முன்னாடி கடைசியாக ஒரு 50 இயர்ஸ் கிட்ட வந்து வெள்ளம் வந்ததே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு டைம் நிறையா பேர் வெள்ளம் பார்த்தாங்க இங்கே. அது வந்து ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயமா இருந்தது. அதே மாதிரி நிறையா லேண்ட்ஸ்லைட்ஸும் நடந்தது. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நிறைய மலை பிரதேசம், அதாவது இப்படி மேலேயும் கீழேயுமா தான் இருக்கும் ஆக்லாண்ட் நீங்கள் எங்கே வந்தீங்கன்னாலுமே. ஸோ நார்த் சைட்லாம், நார்த் ஆஃப் ஆக்லாண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில அந்த பீச்சை ஒட்டி மலைகள்லாம் இருக்கும். அங்கெல்லாமே வீடுகள் இருக்குது. பட் அங்கெல்லாம் நிறைய லேண்ட்ஸ்லைட்ஸ் ஆனதுனால வீடுகள்லாம் நிறைய டேமேஜ், அங்கே இருந்த கார்ஸ் எல்லாம் ரொம்ப டேமேஜ், இந்த மாதிரி பெரிய பிரச்சனை ஆகிடுச்சு அந்த தடவை. நான் வந்து ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியில் தான் இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நாங்களும் அது வந்து ஆக்சுவலாக ஒரு லாங் வீக்கெண்ட். பட் நாங்கள் ஃபுல்லாக அந்த வீக்கெண்ட் ஒர்க் பண்ணிவிட்டு கிளைம்ஸ் நிறையா பேர் சப்மிட் பண்ணாங்க. அதெல்லாம் நாங்கள் வந்து பார்க்க வேண்டியதாக இருந்தது. ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஒரு கயாட்டிக்கான ஒரு சுச்சுவேஷனாக தான் அந்த வீக்கெண்ட் வந்து எங்களுக்கு போச்சு.
ஸோ இது வந்து Jan 27 நடந்தது. அடுத்தது இந்த விஷயம் வந்து இந்த ஃப்ளட்டு வந்து அதோட தாக்கம் போகிறதுக்கு முன்னாடியே இன்னொரு பெரிய சைக்ளோன் வந்து அஃபெக்ட் ஆச்சு நியூசிலாண்டில். அந்த சைக்ளோன் பேர் கேப்ரியல் அப்படின்னு பேர். அதுவும் எப்போ வந்தது பார்த்தீங்கன்னா February 12, 13, 14 இந்த 3 நாள், அதாவது போன வாரம். அந்த ஃப்ளட்டு முடிஞ்சு கரெக்டாக 2வது வாரம் வந்து இந்த சைக்ளோன் வந்து அஃபெக்ட் ஆச்சு. ஃபஸ்ட்டு என்ன, ஆனால் இந்த தடவை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து வெதர் வந்து ப்ரெடிக்ட் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி சைக்ளோன் வருது, எல்லாரும் ரெடியாக இருங்க அப்படின்னு சொல்லி வெதர் ப்ரெடிக்ட் பண்ணாங்க. கண்டினியூஸாக வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. சைக்ளோன் எங்கே இருக்குது, எந்த ட்ராக், அதோட பாத் எப்படி இருக்கும், எங்கெல்லாம் ஹிட் பண்ணதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இந்த மாதிரி டெய்லி அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா, நாங்கள் வந்து எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம், பிளான் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம். ஏன்னா 6 to 8 years சிங்கப்பூரில் நாங்கள் இருந்தப்போ ஒரு நாள் கூட இந்த சைக்ளோன்னா என்ன, ஃப்ளட்டுனா என்ன நாங்கள் பார்த்ததே இல்லை. இந்தியாவில் வந்து பார்த்துருக்கோம், பட் ஸ்டில் நாங்கள் வந்து கோஸ்டல் ஏரியாஸில் இல்லை அப்படிங்கிறதுனால எங்களுக்கு எவ்வளோ அதோட சீரியஸ்னஸ்ன்னு தெரியாது. இது வந்து கோஸ்டல் ஏரியா அப்படிங்கிறதுனால we were preparing for the worst அப்படின்னு தான் சொல்லணும். எவ்வளோ மோசமாக இருக்க போகுதுன்னு தெரியல. பட் இது வந்து கண்டிப்பாக ஒரு category 3 சைக்ளோன் சொல்லிட்டாங்க, which means very heavy cyclone அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் எல்லாத்துக்குமே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தோம். ப்ரிப்பரேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் 2 விதம் இருக்குது. ஒன்று வந்து ஆக்லாண்டோட கவுன்சிலே, அதாவது டவுன் கவுன்சில் வந்து ஒரு சில கைட்லைன்ஸ் கொடுத்துருந்தாங்க. எல்லா வீட்லேயும் இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கைட்லைன்ஸ் கொடுத்தாங்க. ப்ளஸ் நாங்கள் எங்களுக்கு உண்டான பர்சனலான ப்ரிப்பரேஷன்லாம் என்ன பண்ணோம் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஆக்லாண்ட் கவுன்சிலில் என்னெல்லாம் கைட்லைன்ஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்லேயே வந்து இந்த எல்லார் வீட்லேயுமே மோஸ்ட்லி லானோ இல்லை பேக்யார்டு இந்த மாதிரி இருக்கும். அங்கே வந்து ட்ரைனேஜ் பைப் இருக்கும். ஸோ அந்த பைப்ஸில் அதை சுற்றி நிறையா செடிகள்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் கிளியர் பண்ணி வைக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ தட் மழை பெஞ்சாலும் உங்களுக்கு அந்த ட்ரைனேஜ் வழியாக தண்ணி போயிடணும் அப்படிங்கிறதுக்காக. 2வது பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து வெளியில் நிறைய பேர் டஸ்ட்பின்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த டஸ்ட்பின்ஸ் எல்லாத்தையும் வெளியிலனா லைக் இந்த பேக்யார்டில் இருக்கும், இல்லைனா காமன் ஏரியாஸில் இருக்கும். அந்த மாதிரி பேக்யார்டில் இருக்கிற டஸ்ட்பின்ஸ் எல்லாத்தையும் வீட்டுக்குள்ளே எடுத்து வைக்க சொல்லியிருந்தாங்க. அதாவது வெளியில் இருந்தால் அந்த சைக்ளோன் காற்றுக்கு பறந்து போக வாய்ப்பு இருக்குது. அதனால 3வது வந்து இந்த மாதிரி ஏதாவது வீட்டுக்கு வெளியில் லூஸ் ஐட்டம்ஸ் லைக் ஏதாவது ஸ்லிப்பர்ஸ்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னா எல்லாத்தையும் எடுத்து உள்ளே வச்சுருங்க. வேறு ஏதாவது லூஸ் ஐட்டம்ஸ் லைக் ஏதாவது போஸ்ட் கார்ட்ஸ் அண்ட் பாக்ஸஸ் அந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அதெல்லாம் ஹேங் பண்ணி செக்யூர் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் 3 நாளைக்கு உண்டான எசென்ஷியல் குட்ஸ் எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பேக் வந்து ரெடி பண்ண சொன்னாங்க. நம்மளுக்கு தேவையான எசென்ஷியல்ஸ் இம்மீடியட்டாக அது இல்லாமல் இருக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி லைக் பேஸ்ட் ப்ரஷ் அது மாதிரி ஒரு சில விஷயங்கள், ப்ளஸ் ஒரு செட் ஆஃப் கிளாத்ஸ் இதெல்லாம் மட்டும் ரெடியாக எல்லோரும் எடுத்து வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து இந்த ப்ரிப்பரேஷன்லாம் நாங்கள் வந்து பண்ணி வச்சுட்டோம். கரெக்டாக February 11 அதாவது சனிக்கிழமை பண்ணி வச்சிட்டோம். ஸோ தட் 12, 13, 14, 13 அன்னைக்கு தான் ஒஸ்ட்டு. 12லேருந்தே வந்து வெதர் மோசமாயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்கள் 11 எல்லாம் ப்ரிப்பரேஷனும் பண்ணி வச்சுட்டோம். நாங்கள் வேறு என்னெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் லைக் எங்கள் வீடு வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வாசல்லையே ஒரு பெரிய மரமும் அதை ஒட்டியே ஒரு எலக்ட்ரிக் போலும் இருக்குது பக்கத்தில், விச் இஸ் லைக் வெரி டேஞ்சரஸ் காம்பினேஷன். அதனால் சைக்ளோன் வந்தால் மரம் விழுமா இல்லை இந்த எலக்ட்ரிக் போல் வீட்டுக்கு மேலே வந்து விழுமா எதுவுமே தெரியாது, என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுன்னு தெரியாது. அதனால் நாங்கள் எல்லா அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ரூமை மட்டும் அதில் இருந்த எல்லா திங்ஸையும் எடுத்து நாங்கள் இன்னொரு ரூமில் வச்சுட்டோம். ஸோ தட் ஏதாச்சும் இந்த மரம் ஏதாவது விழுந்தால் கூட நம்ம அந்த இன்னொரு ரூம்லேருந்து திங்ஸை செக்யூர் பண்ணிவிட்டு வீட்டிலேருந்து எப்படியாவது எஸ்கேப் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் டார்ச் லைட்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமும் வாங்கி வச்சுருந்தோம். ஏன்னா மாடியில் எங்கள் வீடு கீழே மாடியுமா இருக்குது, மாடியில் ஃபுல்லாக கார்பெட். ஸோ அங்கே வந்து கேண்டில்ஸ் ஏற்ற முடியாது கரண்ட் போயிடுச்சு அப்படின்னா. அதனால் அதுவும் வச்சுருந்தோம். ஏன்னா ஃபோன் டார்ச் எவ்வளோ நேரம் யூஸ் பண்ண முடியும், ஏன்னா ஃபோன்
இன்னும் சார்ஜ் எவ்வளோ நேரம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் யோசித்தோம். 3 நாள் கரண்ட் இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம சவுத் இண்டியன்ஸ்க்கே உரித்தான சாப்பாடு ப்ரிப்ரேஷன் ட்ரை பண்ணோம். கரெக்டாக இட்லி மாவு அரைச்சிட்டோம். அப்புறம் வந்து தோசை மிளகா பொடி பண்ணி வச்சிட்டோம். ஸோ தட் கரண்ட்டு போச்சு, சட்னி அரைக்க முடியல, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் யோசிக்க வேணாம். மிளகா பொடியை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம், இட்லி மாவு இருக்குது, இட்லியோ தோசையோ பார்த்து சாப்பிட்டு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம். அதுக்கப்புறம் எங்களோட பேக் பேக்கையும் பேக் பண்ணோம். ஒரு செட்டு கிளாத்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டோம், அப்புறம் எசென்ஷியல்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கிட்டோம். மொபைல்ஸு, லேப்டாப்ஸ் இது எல்லாத்தையுமே நாங்கள் வந்து சார்ஜும் போட்டு ரெடியாக வச்சுக்கிட்டோம். நிறையா இந்த மாதிரி நிறையா ப்ரிப்பரேஷன்ஸ் வந்து பண்ண வேண்டியதாக இருந்தது. எங்களுக்கு என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி இந்த ஸ்டார்மு, சைக்ளோனு, ஃப்ளட்டு இது எல்லாத்தையும் நாங்கள் சிங்கப்பூரில் இருந்த வரைக்கும் பார்த்ததே இல்லை. அதனால் எங்களுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாதனால ஓவர் காஷியஸாக நாங்கள் இருந்தோம். ஸோ இந்த மாதிரி ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணோம். பட் ஆக்சுவல் டே ஆஃப் த சைக்ளோன் என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் இப்போ அடுத்து பார்க்க போகிறோம். டே 1, அதாவது 12th February வந்து வெறும் மழை தான் இருந்தது. பெருசாக காற்று அப்படிங்கிற மாதிரி இல்லை, ஜஸ்ட் ரெயின்ஸ், நார்மலான மழை அப்படி தான் இருந்தது. பட் டே 2, அதாவது 13th February பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லை, தாங்க முடியாத அளவுக்கு பயங்கர மழை, பயங்கர காற்று. ஏன்னா அந்த ஐ ஆஃப் த சைக்ளோன் வந்து ஆல்மோஸ்ட் ஆக்லாண்ட் கிட்ட வந்துட்டு போச்சு. அதனால பயங்கரமான மழை காற்று இருந்தது. அன்னைக்கு தான் அந்த எய்தாப்பில் இருக்கிற அந்த எலக்ட்ரிக் போல் இப்படி அப்படியே ஆடிச்சு. ரொம்ப பயமாயிடுச்சு எங்களுக்கு. அதுக்கப்புறம் டே 3, அதாவது 14th Feb பார்த்தீங்கன்னா வெறும் காற்று மட்டும் இருந்தது. அதுவும் கண்டினியூஸாக இல்லை. அதுக்கு ப்ரீவியஸ் டே 13th Feb 13th இருந்த அளவுக்கு Feb 14th இல்லை. பட் இருந்தாலும் அப்பப்போ வந்து பயங்கரமாக காற்றடிக்கும், அப்புறம் கொஞ்சம் நேரம் அமைதியாக இருக்கும், திருப்பி பயங்கரமாக காற்றடிக்கும். அந்த சைக்ளோனோட லாஸ்ட் ஃபியூ பார்ட்ஸ் அப்படியே அடிச்சுட்டு இட் வாஸ் டிஸப்பியரிங் அது மாதிரி இருந்தது. அண்ட் அந்த சைக்ளோன் வந்து ஓரளவுக்கு மூவ் ஆகிடுச்சு. இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னு வந்தேன்னா, இந்த சைக்ளோன் வந்து கிட்ட வர வர லெவல் 2க்கா டீக்ரேட் ஆகிடுச்சு. ஸோ ஒரு லெவல் 3 அளவுக்கு சிவியர் சைக்ளோனாக இல்லை, லெவல் 2க்கா டீக்ரேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ட்ராபிக்கல் சைக்ளோன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐ திங்க் அது நம்ம ஊரில் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி மாறிடுச்சனால அந்த தாக்கம் வந்து நாங்கள் இருந்த ஏரியாவில் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஸ்டில் இந்த காற்று பயங்கரமாக இருந்தது, மழை பயங்கரமாக இருந்தது. டே 3, அதாவது 14th Feb காலையில் பார்த்தீங்கன்னா மழை ஓரளவுக்கு நல்லாவே நின்று இருந்தது. அதனால பீப்புளெலாம் திருப்பி வெளியில் நடக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் காற்று மட்டும் கொஞ்சம் அடிச்சுட்டே இருந்தது. ஆனால் டே 3, அதாவது 14th Feb அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேஷனல் எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணாங்க. ஏன்னா இந்த சைக்ளோன் வந்து ஆக்லாண்ட் மட்டும் இல்லாமல் நியூசிலாண்டில் இருக்கிற நிறைய பார்ட்ஸை வந்து ரொம்பவே டேமேஜ் பண்ணிச்சு. அதனால இதை ஒரு நேஷனல் எமர்ஜென்சியாக டிக்ளேர் பண்ணாங்க. நிறையா ஏரியாவில் கரண்ட்டும் இல்லை. ஒரு சில பேர் எங்களுக்கு தெரிஞ்ச எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டிலலாம் 3 நாள் கரண்ட்டு கிடையாது. ஸோ இங்கே வந்து கரண்ட் இல்லை அப்படின்னா வீடு ஜில் ஆகிடுச்சுன்னா ஹீட் பண்ண முடியாது. நிறையா பேர் வீட்டில் இந்த எலக்ட்ரிக் ஸ்டவ் தான் இருக்கும், அதனால் சமைக்க முடியாது. சுடு தண்ணி வச்சு ஹாட் வாட்டர் இருக்காது, அதனால் குளிக்க முடியாது. கரண்ட்டும் இல்லாமல் சமைக்கவும் முடியாமல் ஹாட் வாட்டரும் வராமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க எல்லாருமே. ஸோ அந்த அளவுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. ஒரு 3.5 days நிறையா பேர் வீட்டில் பவர் இல்லை. எங்களோட சிச்சுவேஷன் பார்த்திங்கன்னா, நாங்கள் இருக்கிற ஏரியா வந்து ஓரளவுக்கு சேஃபாக தான் இருந்தோம். எங்களுக்கு பவர் கட் எதுவுமே இல்லை. காட்ஸ் கிரேஸ் நாங்கள் ஓரளவுக்கு சேஃபாகவே இருந்தோம். நாங்கள் எவ்வளோ பயந்தோமோ அந்த அளவுக்கு எதுவுமே நடக்கலை, ரொம்பவே சேஃபாக தான் இருந்தோம். பட் இந்த நைட்டு அந்த 13th அன்னைக்கு மட்டும் ரொம்ப ஹெவியாக காற்றும் மழையமாக இருந்தப்போ கொஞ்சம் பயமாக இருந்தது. மற்றபடி எவ்ரி திங் வாஸ் நார்மல். அதுக்கப்புறம் 15th Feb எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வெயிலே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வெதர் வாஸ் பேக் டு நார்மல். இப்போ இன்னைக்கு as on today வந்து பழையபடி சம்மர் மாதிரி வெயில் அடிக்குது இப்போது. பட் இன்னுமே வந்து நியூசிலாண்டில் நிறையா இடங்களில் இந்த சைக்ளோன் விட்டு போன அந்த டேமேஜஸை சரி பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறையா பேர் இறந்துட்டாங்க. அண்ட் நிறையா பொருட்செலவு, வீட்டில் நிறையா சேதங்கள், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் பீப்புள் வந்து அஃபெக்ட் ஆனாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும்னு நினச்சேன்னா, அந்த ஃபஸ்ட்டு ஒரு 27th Jan வந்து ஒரு ஃப்ளட்டு வந்ததில்ல, அதில் வேஸ்டான பொருட்கள்லாம் மக்கள் வந்து வீட்டு வாசலெல்லாம் வச்சுருந்தாங்க, ரோட்லலாம். அந்த திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து காமனாக ஒரு டம்ப் யார்டில் வந்து போட சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த சைக்ளோன்லேருந்து எல்லாத்தையும் பறந்துடும், அதனால் வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு
அந்த மாதிரியும் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ வெட்னஸ்டே அதாவது 15th ஃபெப்லேருந்து எல்லாமே நார்மலாக ரெஸ்யூம் எடுத்து பவர் எல்லாமே வந்துருச்சு. இந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸர்ஸ் எல்லாமே ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ண சொன்னாங்க. ஸ்கூல்ஸ் எல்லாம் க்ளோஸ்டு, காலேஜஸுமே க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒன்ஸ் திங்ஸ் வேர் நார்மல் எல்லாமே வந்து பழையபடி ரெஸ்யூம் ஆகிடுச்சு. இப்படி தான் வந்து இந்த சைக்ளோனோட கோர தாண்டவன்னே சொல்லலாம். சீரியஸாக ரொம்ப மோசமாக தான் இருந்தது. எங்களுக்கு அந்த விஷயங்கள் தெரியல, பட் நாங்கள் நியூஸில் பார்க்குறப்ப ரொம்ப ரொம்ப மோசமாக இருந்தது. ஸோ அவர் டீப்பஸ்ட் ப்ரேயர்ஸ் ஃபார் ஆல் தோஸ் ஹூ ஹவ் பீன் அஃபெக்டட் பை த சைக்ளோன் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது வந்து சைக்ளோன். மூணாவது விஷயம் பார்த்திங்கன்னா, இந்தியாவில் நிறையா பேருக்கு தெரிஞ்ச விஷயம் என்னதுன்னு பார்த்திங்கன்னா, இங்கே வந்து ஒன் ஆஃப் த பிக்கஸ்ட் எர்த்குவேக். அது என்றைக்கு வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாக்டாக அந்த February 14th இன்னைக்கு சைக்ளோன் முடிஞ்சதோ அன்றைக்கி அடுத்த நாளே எர்த்குவேக் வந்துச்சு. 6.3 ரிக்டர்ஸில் வந்து எர்த்குவேக் இருந்தது. அண்ட் அது வந்து நம்ம நியூசிலாண்டோட கேபிட்டல் அதாவது வெல்லிங்டன்லேருந்து 40 கிலோமீட்டர்ஸில் தான் வந்து அதோட எபிசென்டர் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நாங்கள் வந்து ஆக்லாண்டில் இருக்கிறனால ஆக்லாண்டுக்கும் வெல்லிங்டனுக்கும் பார்த்தீங்கன்னாவே ஒரு 7.5 hours ஜேர்னி இருக்குது. ஸோ ரொம்ப தள்ளி தான் இருக்குது ஆக்லாண்டும் வெல்லிங்டனுமே. அதனால் நாங்கள் வந்து சேஃபாக தான் இருந்தோம். எங்களுக்கு வந்து தெரியல அந்த எர்த்குவேக் வந்தது, எங்களால் ஃபீலும் பண்ண முடியல. பட் வெல்லிங்டனில் இருந்த எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் நிறையா பேருக்கு மெசேஜ் பண்ணியிருந்தோம். அவங்க வந்து ஃபீல் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் ஒரு சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, கூகுளில் வந்து எர்த்குவேக் வரத்துக்கு ஒரு 3 seconds முன்னாடியே அலர்ட் வந்தனால நாங்கள் வந்து வீட்டுக்கு வாசலில் வந்து சேஃபாக இருந்துட்டோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு 60,000 மக்கள் வந்து இந்த எர்த்குவேக்கை ஃபீல் பண்ணி ரிப்போர்ட் பண்ணதாக தகவல் வந்திருந்தது. அதே மாதிரி ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எர்த்குவேக்னால எந்த ஒரு டேமேஜோ இல்லைன்னா உயிர் சேதமோ எதுவுமே இல்லை அப்படிங்கிறது தான் கொஞ்சம் ஆறுதலான ஒரு விஷயம். பட் ஸ்டில் நீங்கள் பயப்பட வேண்டாம். நிறையா நம்ம இந்தியன் மீடியாவில் நான் நிறையா பார்த்தேன், இந்த மாதிரி நியூசிலாண்டை உலுக்கிய நிலநடுக்கம் அப்படின்லாம் நிறையா பேர் ரொம்ப பயத்தை கிளப்பிட்டாங்க. எங்கள் ரிலேட்டிவ்ஸே ரொம்ப பயந்துட்டாங்க அப்படின்னு தான் சொன்னோம். பட் நியூசிலாண்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு அடிக்கடி எர்த்குவேக் வர ஒரு ஏரியா தான், ஒரு லேண்டு தான். எப்போவுமே எர்த்குவேக்ஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆக்லாண்ட் வந்து ஓரளவுக்கு சேஃப், பட் மற்ற சில சீஸ்மிக் பெல்ட்ஸ் எல்லாம் இருக்குது, அங்கெல்லாம் அடிக்கடி எர்த்குவேக் வரும். பட் அதெல்லாம் கொஞ்சம் மைல்டாக தான் இருக்கும், பயப்படுறதுக்கு பெருசாக ஒன்றும் இருக்காது. அண்ட் இங்கே கட்டுற வீடுகள் எல்லாமே அந்த எர்த்குவேக் சேஃபாக தான் கட்டுவாங்க. அதனால் யாரும் பயப்படாதீங்க. அதனால் நிறையா பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, நீங்கள் சேஃபாக இருக்கீங்களா, நாங்கள் நியூஸில் பார்த்தோம் அப்படின்ட்டு. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். வி ஃபெல்ட் ஸோ பிளெஸ்ட். நம்ம சேனலில் பார்க்குற நிறையா பேர் வந்து நமக்காக வந்து ப்ரே பண்ணிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் பண்ணோம். நத்திங் டு வரி, எவ்ரிதிங் இஸ் பேக் டு நார்மல் இப்போதைக்கு. ஸோ இது வந்து இந்த விஷயங்கள் தான் நாங்கள் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சது. எங்களுக்குமே இது வந்து ஒரு புது அனுபவமாக தான் இருந்தது. பட் ஸ்டில் வி லேர்ன்ட் அ லாட் ஆஃப் திங்ஸ் ஃப்ரம் தீஸ் இது ஹேப்பனிங்ஸ். அதனால் இந்த ஒரு பாசிட்டிவான விஷயத்தோட நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் வந்து உங்களை மீட் பண்ணுறோம். அன்டில் தென் டேக் கேர், டாட்டா, பை பாய்.